வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி காவியா. என்னடா திடீர்னு இப்படி இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, என் பையனுக்கு கொஞ்சம் சளி பிடிச்சிருச்சு. ஸோ மோஸ்ட்லி சளி பிடிச்சா வீட்டில் ரசம் சாப்பாடு தான் செய்வோம். என் பையனுக்குமே ரசம் சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். சரி, அதனால தான் ரசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரசம் வைப்பேங்க. ரசம் வந்து கசக்கி அந்த மாதிரி வைக்க மாட்டேன். நான் கொஞ்சம் அரைச்சி செய்வேன். ஏன்னா நம்ம கசக்கி தட்டி வச்சுருந்தா அது முழுசு முழுசாக இருக்கும். என் பையனுக்கு கொஞ்சம் அரைச்சி விட்டு அவன் எம்டியாக அந்த இருக்கிற மாதிரி ரசம் இருக்கிற மாதிரி நிறையா சாப்பிட்ருவான். ஸோ அதனால் அந்த ரசம் தான் வைக்க போகிறோம். இப்போ அதுதான் பார்க்க போகிறோம். சாப்பாடு அடுப்பில் வெந்துட்டுருக்கு. எங்களுக்கு தேவையானது 3 பேர்த்துக்கு போதும். ஸோ ரசத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன், பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தக்காளி, மிளகு, ஜீரகம். ஆஸ் ரசம் வைக்கிறதுக்கு என்னென்ன உங்களுக்கே தெரியும். பூண்டு, இது பெருங்காயத்தூள், மஞ்சள், இதெல்லாம் நார்மலாக எல்லாம் போட்டு வதக்கி பண்ணுவாங்க. நான் வந்து ஒரேடியாக அரைச்சி வச்சு செஞ்சுருவேன். ஸோ அதுதான் இப்போ வந்து இதெல்லாம் அப்படியே மிக்சியில் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிக்கிறது தான். இது இப்படி செய்யும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். சாப்பிடும் போது அந்த தக்காளி முழுசாக வராமல், அந்த மிளகு, பூண்டு இதெல்லாம் முழுசு வராமல் நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் பாதி மட்டும் போட்டு அரைச்சிக்கலாம். மீதி தட்டி போட்டால் எனக்கு கொஞ்சம் முழுசாக இருந்தால் நல்லாயிருக்கும். என் பையனுக்காக தான் அரைச்சி விடுறேன். முழுசாக இருக்கிற பூண்டு நான் அப்படியே சாப்பிடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சொன்னேன்ல, அந்த அரைச்சி வைக்கிறதுக்கு அதை ஃபுல்லாக நல்லா பேஸ்ட் பண்ணி அரைச்சிட்டேன். இதை அப்படியே ரசமாக கன்வெர்ட் பண்ணுறது தான் நல்லாயிருக்கும். நான் ஃபைனல் டச்சில் காமிக்கிறேன். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம், தேவையான அளவு. ஆக்சுவலி ரசத்துக்கு எண்ணெய் அதிகமாக சேர்க்க மாட்டேன். எனக்கு ரசத்தில் நிறைய எண்ணெய் மிதந்தால் பிடிக்காது. எல்லா ரசத்துலையுமே பார்த்தா மேலே எண்ணெய் தான் அதிகமாக மிதங்கும். எனக்கு அப்படி இருந்தால் பிடிக்காது. கொஞ்சமாக கடுகு. பையன் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டான். ஸோ அதனால் சும்மா 2 வரமிளகாய் மட்டும். அதுவும் இந்த மிளகாய் வந்து காரம் இல்லாத மிளகாய் தான் நான் வாங்கியிருக்கேன். அப்புறம் நான் சொன்னேன்ல, எனக்கு கொஞ்சம் முழுசாக இருந்தால் தான் பூண்டு ரொம்ப பிடிக்குன்னு சொல்லிட்டு, ஸோ அதை அப்படியே தட்டி போட்டுக்கலாம். என்னப்பா, உனக்கு தான் ரசம் செய்கிறேன் அம்மா, நீ கொடுங்க. இப்போ வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சது அப்படியே எடுத்து அப்படியே போடுறதான். நான் வைக்கிற ரசம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஆனால் சளிக்கெல்லாம் இந்த ரசம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கேட்கும். எனக்கு தெரிஞ்சு சளி ஒரு 2-3 நாள்லேயே நல்லா சரியாயிடும். உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். இதை அப்படியே கொஞ்சம் வதக்கிடலாம். சளிக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களா. இந்த குளிர்காலத்தில், மழை காலத்துலலாம் இந்த ரசம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். என் ஹஸ்பண்ட் நைட்டுன்னு கூட பார்க்க மாட்டார். எனக்கு அந்த அரைச்சி வச்ச ரசம் வச்சு கொடுமா அப்படின்னு தான் சொல்லுவார். நல்லா இருக்கும். அரைச்சி வச்ச ரசம், அரைச்சி வச்ச ரசம். அவ்வளோதாங்க, இது வதங்கிடுச்சு. அப்படியே அரைச்சி மிக்சியில் அப்படியே தண்ணி ஊற்றி இதில் ஊற்றுறது தான். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். இது சளிக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கலாம். எங்களுக்கு போதும் இது, நாங்கள் 3 பேர் தானே. ஸோ எங்களுக்கு இது போதும். ஸோ வந்து அந்த கரைச்சி வச்ச புளியை ஊற்றிடலாம். இப்போ மஞ்சத்தூள் இல்லாமல் ரசமாகவே இருக்காது. ஸோ மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், ரசம் பொறுத்தவரை கல்லுப்பு போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். எல்லாமே தேவையான அளவு.
இப்போ இது செட்டில் ஆகி ஒரு 3 கொதி வந்துச்சுன்னா சில பேர் பொங்க விட்டால் போதும்னு சொல்லுவாங்க, சில பேர் லைட்டாக சூடானா போதுன்னுவாங்க. நான் அரைச்சி வச்சதுனால இது 3 கொதி வந்தால் பெட்டராக இருக்கும் சாப்பிடும் போது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரசம் கொதிச்சிருச்சு. இப்போ ஃபைனல் டச் கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்கிறது தான். ரசம் ரெடி. அவ்வளோதாங்க, ரசம் ரெடி. இப்போ என் பையனுக்கு ஊட்ட போகிறேன். சாப்பிட்டு சொல்ல நீ எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருக்கா? அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணு, ஷேர் பண்ணு. அவ்வளோதான். தேங்க்யூ. பை. மாமா